இந்த மாதிரி மழைக்காலம் வந்தாலே ஃபஸ்ட்டு என் ஞாபகத்துக்கு வர்றது என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தான். அப்பா அம்மா 2 பேருமே வேலைக்கு போயிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருந்தால் பவர் கட் ஆயிரும்னு வீட்டு வாசலில் இருக்க திண்ணையில் உட்காந்து அந்த மழையை பார்த்துட்டே இருப்பேன். எதுக்காக பார்க்குறேன்னு தெரியாது, ஆனால் அது பார்க்கும்போது ஏதோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போது எனக்கு துணையாக இருந்தது மழை, மின்னல், இடி இடிச்சா அர்ஜுனா அர்ஜுனா சொல்லணும்னு பாட்டி சொல்லி கொடுத்தது மட்டும்தான். இப்போவும் மாறலை, அப்படியே தான் இருக்கேன். அது என்னமோ மழை வரும்போது கொஞ்ச நேரமாச்சும் அதை பார்த்து ரசிக்கணும், இல்லைனா மழை வர்றதுக்கான அர்த்தமே இல்லைங்கிற மாதிரி தாங்க. செகண்டாக ஞாபகம் வர்றது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் சூடாக சமைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தான். நம்ம போய் சமைச்சு சாப்பிட்றத விட நமக்கு யாராவது சமைச்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதில் கொஞ்சம் சோம்பேறித்தனமும் சொல்லலாம். யாராச்சும் சமைச்சு கொடுக்கும்போது அதில் இருக்க டேஸ்ட்டே உண்மையாகவே தனி தான். அப்படி சமைச்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அது பியோர் பிளெஸ்ஸுன்னு.